வானிலையால் இணைந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான தமிழக விவசாயிகளே எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். தமிழகத்தில் கொட்டுகிறது பேய் மழை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நேற்று பல்வேறு விதமான மாவட்டங்கள கொட்டி தீர்த்து விட்டது. குறிப்பாக நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா, வட மாவட்டங்கள்ல தீவிர மழை. ஆனா நீங்க கேட்கலாம், வட மாவட்டங்கள் மழைன்னு சொன்னீங்க. ஆனா சென்னைக்கு ஏன் மழை முன்னேறல? திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியோட மழை ஏன் நின்றுச்சு அப்படின்ட்டு காற்று குவிப்பும் காற்றுடைய அந்த விண்ட் டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு சாதகமா ஏற்படல. இட்டார் மிஸ் தான். ஓகேவா? அதாவது வந்தாலும் மழை உண்டு, வரவில்லை என்றாலும் வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரி. ஆகையால் ஆனால் இன்றும் அதே போல இட்டார் மிஸ் இருக்கக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட 16 மாவட்டங்கள் மூழ்கடிக்கக்கூடிய மழை காத்து கொண்டிருக்கிறது. எந்த 16 மாவட்டங்கள் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய இது போன்ற வானிலை அறிக்கைகள் தினசரி கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு சேனல் நம்ம சேனல் தான். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப முழுமையான வானிலை அறிக்கைக்குள் செல்லலாம். அதாவது பாத்தீங்கன்னா தமிழகத்தில் இன்றைய காலை வானிலை அறிக்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உச்சபட்ச வெப்பநிலை சுட்டரிக்கும் 3 அல்லது 4 மணி வரை இன்றைய வெப்பநிலை அப்படின்றது மிகவும் ஒரு 92 டிகிரி ஃபாரன்ஹீட் 95 வரை கூட ஓரிரு இடங்களில் செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவிற்கு ஒரு உச்சபட்ச ஒரு கடுமையான ஒரு வெயிலினை இன்றைய சூழ்நிலையில கொடுக்க நினைப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. காரணம் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள் அப்படின்றது அந்த மாதிரியான ஒரு நிலையில தான் இருக்கு. குறிப்பா இன்றைய மழை பொழிவு அப்படின்றது மீண்டும் அதேதாங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, நம்முடைய உட்புற மாவட்டங்கள், அதே போன்ற நம்முடைய சரி இதெல்லாம் நம்ம விட்டுறதுக்கு முன்னாடி நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை பத்தி நான் சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா ரொம்பவே வெள்ள சேதங்கள்லாம் ஏற்பட்டுட்டு இருக்கு நம்முடைய கேரளா மாநிலத்துல. சொல்லவே முடியல, அந்த அளவிற்கு ஒரு வெள்ளக்காட்சிகள்லாம் நான் நேரலையில பார்த்துட்டு இருக்கேன். அங்க இருக்கக்கூடிய நம்முடைய வெதர் ஃபாலோவர்ஸ்லாம் கூட நிறைய பேர் சொல்றாங்க, சார் நீங்க சொன்ன மாதிரியே 30 இருந்து 40 சென்டிமீட்டர் மழை கொட்டும் போல அப்படின்னு. ஆனா உண்மை என்னன்னா, வருத்தத்தோடவே நான் சொல்லிக்கிறேன், மழை இன்னும் தொடங்கவே இல்லைங்க. இது ஜஸ்ட் மழை தொடங்கவே இல்லை. காற்று சுழற்சியுடைய மேல் பரப்பு மேகங்கள் தான். உண்மையான அந்த அடர்த்தியான மேக கூட்டங்கள் எல்லாம் எப்ப வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்று இரவு, நாளை முழுவதும், நாளை மறுநாள் முழுவதும் கொட்டி தீர்க்கும் அடைமழை கேரளாவில். சொல்லவே அச்சமா இருக்கு. 50 70 சென்டிமீட்டர் மழை கூட, அதாவது ஒரு பேருந்தை மூழ்கடிக்கக்கூடிய அளவிற்கு கூட மழை கேரளாவில் கொட்டும் போல் தெரிகிறது. கேரளாவிலே 70 சென்டிமீட்டர் மழை அப்படின்னா கண்டிப்பா நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல அந்த 30 சென்டிமீட்டர் அப்படின்னு நம்ம அலர்ட் கொடுத்தல, அது விலக்க கொள்ளப்படுகிறது. ஏன் அப்படின்னா 30க்கு பதிலாக 45 55 சென்டிமீட்டர் மழை வரை கொட்டும் போல் தெரிகிறது. 55 சென்டிமீட்டர் தாங்கிக்கலாம். பட் ஆனா போன வாரம் தான் ஒரு வெள்ளம் ஏற்பட்டது. மறுபடியும் இப்ப 55 சென்டிமீட்டர் மழை அப்படின்றது நீங்க உண்மையில 30 சென்டிமீட்டர் ஸ்கேல வச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கு மேல இன்னும் ஒரு 30 சென்டிமீட்டர் ஸ்கேல வைங்க. கேரளால இருக்கக்கூடிய நம்முடைய நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா கேரட்டு, அப்புறமா தேயிலை தோட்டங்கள், அப்புறமா இந்த சிறுதானிய பொருள், கேரளாவுடைய இருக்கக்கூடிய எல்லா பூக்கள்ல இருந்து எல்லாமே டோட்டலா கொலாப்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படின்றதுனால தயவு செய்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட மக்களே, முடிந்தவரை நீங்கள் உங்களுடைய உடைமைகளை பாதுகாத்துக் கொள்வது நல்லது. இப்பொழுது வரை மின்சாரம் இருந்தால் இருக்கும், ஆனால் கண்டிப்பாக இன்று இரவிலிருந்து அடுத்த 4 ஒரு வாரத்திற்கோ மின்சாரம் இருக்காது. உங்களுக்கும் வானிலை அறிக்கைகள் நம்ம போடுவோம், ஆனா உங்களுக்கு அங்க சேருமான்னு தெரியாது. ஏன் அப்படின்னா முற்றிலும் தொலைத்தொடர்புகள் துண்டிக்கப்படும். ஏன்னா நீங்க மலை பிரதேசத்துல இருக்கீங்க, உங்ககிட்ட அப்ப போன் இருக்காது, சார்ஜ் இருக்காது, எதுவுமே இருக்காது. முடிந்தவரை மெழுகுவர்த்தி, அப்புறமா தேவையான பால் பொருட்கள் மற்றும் பன், பிரெட் எல்லாமே இந்த கேரளா எல்லையோரம் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர், நம்முடைய நீலகிரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், தேனி மாவட்டம், தென்காசி, திருநெல்வேலி, தேனி, மதுரை போன்ற மாவட்டங்கள் மிகுந்த முன்னெச்சரிக்கையும், கேரளாவில் இருக்கக்கூடிய இந்த பாலக்கோடு, கர்னூல், அப்புறமா எர்ணாகுளம், கொச்சி, திருவனந்தபுரம் இந்த மாதிரியான கேரளா டிஸ்ட்ரிக்ட்ஸும் ரொம்ப சேஃபா இருங்க. நம்ம மதிய வானிலை அறிக்கையில சந்திப்போம். மிகுந்த எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. மதிய வானிலை அறிக்கையில் சந்திப்போம்.